Hi, this is Dr. R. Kishore Kumar from Tamil Nadu. பேர் என்ன? டிகோ. டேப்லெட் கொடுத்தீங்களா? கொடுத்தேன் சார். அதுவா இருக்கு. அதான் அந்த மாதிரி தான். முடியல ரொம்ப. இப்போ அந்த கல் மண் சாப்பிட்டு அது ரொம்ப காஷனாக இருக்கும். கொஞ்சம் சாப்பிட ட்ரை பண்ணோம். நாளை வாய் விட்டு எடுத்துருது. ஏன்னா நீங்கள் காணாமல் போய் வந்ததே ஒன்றை எத்தனை மாசத்துல வந்து அது பாரு 16 ஃபர்ஸ்ட் இதுல போட்டது, இப்போ பப்பியில் போட்டது 16ல் போட்டுருலாம் டாக்டர். பப்பி உள்ளதுதானா? எவ்வளோ பெருசு இருக்கு தெரியுதா? அப்படியே லாங் கிட்ட இருக்கு. இந்த டேப்லெட் கொடுத்தா சரியாயிடும். ஏற்கனவே இது மாதிரி வந்துச்சுன்னா ஒரு தடவை 2 டைம் வந்துருங்க. பேர் என்ன? டிகோ. டேப்லெட் கொடுத்தீங்களா? கொடுத்தேன் சார். அதை கூட அதே மாதிரி பண்ணுறாங்க. காலையில் ஒரு 7 மணிக்கு அதே மாதிரி பண்ணி ப்ரீத்திங் வராத மாதிரி ஃபிக்ஸ் வரல, மூச்சு விடாத மாதிரி அப்படியே கை காலெலாம் இழுத்து. அதே நீங்கள் போட்டு இழுத்துற இவ்வளோ டைட்டாகலாம் பெல்ட் போடக்கூடாது. ஃபஸ்ட்டு விஷயம் சரிங்க. இது மாதிரிலாம் போட்டு இழுத்தீங்கன்னா என்ன ஆகும்? தொண்டை அடைச்சிக்கிடும். சரிங்க. பேக்கிங் போயில் அது மாதிரி ஆயிடுச்சா? இல்லை நார்மலாக தான் போனேன். அது கெனல் காஃப். அது எப்போ இந்த மாதிரி மயக்கம் வர மாதிரி ஆனிச்சு? மயக்கம் வரல, இன்னைக்கு காலையில் சார். ஒரு மாதிரி மூச்சு விட முடியாத, மூக்கில் சளி வருது. இறக்கிதா ரொம்ப? ஆமாம், பண்ணிதான் இருக்கான். காக்காக்கும் கட்டுற மாதிரி பண்ணுறான். இந்த எலும்பு மாட்டுறதா வெளியே கக்க ட்ரை பண்ணுற மாதிரி மீன் முள் அந்த மாதிரி மாட்டினா பண்ணுறான். அது பேர் கெனல் காஃப்னு பேருப்பா. கருன்னு இருக்கும். அதான் 18 தான் ரெக்கார்ட் பண்ணுறோம், பண்ண மாட்டேங்கிறோம். பேர் கூடுங்க வச்சுட்டு நீங்கள் போங்க. அங்கே நீங்க என்ன பண்ணுறோம்? அடிப்பானா என்ன? அடிக்க மாட்டேன் சார். என்னடா அந்த வீடியோ காமிச்சேன் சார். தெரியும் இந்த மாதிரி நிறைய கேஸ் வரும்பா. சரி சார், சரி சார். இந்த மாதிரி நான் ஆயிரக்கணக்கான கேஸை பார்த்துருக்கேன். சரிங்க சார். அதான் கஷ்டமாயிடுச்சு சார். அதனால தான் மார்னிங் வந்து உங்களை பார்த்துட்டேன். நீங்கள் தூங்கினு சொன்னாங்க. வீட்டில் அதிகமே சாப்பாடு கூட சரி சாப்பிடல சார். ஆமாம், அந்த அளவுக்கு கஷ்டமாகி போச்சு. இரும்பு தான் பார்ப்போம். சரிங்க சார். இரும்ப மாட்டேன். கேமரா வச்சோன்னு இரும்ப மாட்டேன். வெளியே இருந்துச்சு. வெளியே இருமிக்கிட்டு வெளியே இருந்துச்சு. என்னைய பார்த்தோன்னே இரும்ப மாட்டேன். கட் பண்ணிக்கோ. இருமையில் இருக்கு. இல்லை நானே கட் பண்ணேன். ஃபீவர் மூச்சு விட ரொம்ப சிரமப்பட்டேன் சார். அங்கே டேபிள் கீழே பண்ண மாட்டேன். இதான் டிப்பிக்கல். இது இப்படி தான் இருமோ அசையாமல் இப்படி. நாளைக்கு ஓரளவு ரெடியூஸ் ஆகிடும். அந்த சைடு இருந்துப்போம். இங்கே கிளாரிட்டி வராது. டிப்பிக்கல். என் டேபிளில் இருக்கையில் இருக்க மாட்டேங்குது. விடுங்க பெல்ட் விடுங்க. அதுவாக இருக்கும். அதான் அந்த மாதிரி தான். கெனல் காஃபோட இதான் டிப்பிக்கல். ரொம்ப மோசமாக தான் இருக்குது இன்ஃபெக்ஷன். இப்போ எல்லாம் ஐவியில் கொடுத்துருக்கேன். எல்லாம் சரியாயிடும். சரிப்பா சரி. அதே இருமுன இடத்துல கரெக்டாக டெட்டால் ஃபெனாயில் தான் போட்டு இது போகும். சரிங்க சார். வேற டாக் பக்கத்தில் இருக்கா? இல்லை சார், எந்த டாக் முடியல ரொம்ப. இப்போ அந்த கல் மண் சாப்பிட்டு அது ரொம்ப காஷனாக இருக்கும். கொஞ்சம் சாப்பிட ட்ரை பண்ணோம். நாளை வாய் விட்டு எடுத்துருது. டிஹெச்பிடி என்னைய பார்த்தா மட்டும் பயப்படுது. இப்போ டயட் என்ன கொடுக்குறீங்க?
அன்னைக்கு லாஸ்டா சிக்கன் கொடுத்தது அந்த லாக்டவுன் முன்னாடி, அதுக்கப்புறம் கொடுக்கறது இல்லை, வெறும் எக்கு தான் கொடுக்குறீங்க. எக்கு ராகி கஞ்சி எக்கு எங்க கொடுக்குறாங்க, எக்கு வேக வச்சு கொடுக்குறாங்க. வேக வச்சு கொடுக்குறோம். ராகி சாப்பிட்டு நல்லா. என்னோட ஃபீமேல் ஒன்று வாங்கிட்டு வந்துருக்குண்ணா. இல்லை வீட்டுக்கார பார்த்து அவங்க இப்பயே பார்க்கறதுக்கு பழகிருக்காங்களே இருக்கு. அவங்களுக்கு நாயெல்லாம் அனுபவமே இல்லை. என்னக்காவது இருக்கு சின்ன வயசுல இருந்து. ஏண்டா ஏண்டா புது ஆளுங்களை எல்லாம் பார்த்தா குலைக்குதான். ஏண்டா இப்பயே கடிக்குது. நமக்கே தெரியல அது அன்னைக்கு ரேபீஸ் போட்டிங்களா? இன்னும் இல்லை எனக்கா. இல்ல, அப்பா போட்டுச்சு. இது ரெண்டாவது கடி. இது அன்னைக்கு கடிச்சது. நானே வீட்டுல போட்டேன். ஃபர்ஸ்ட் கடி இங்க கடிச்சது, எங்க கடிச்சது மோனோக்ளோனல் ஆன்டிபாடிஸும் போட்டேன். நான் அதெல்லாம் கேர் பண்றது எலிக்கு கிடையாது. போட்டீங்களா? ஹியூமன். நாய் ஹியூமன் மோனோக்ளோனல் ஆன்டிபாடிஸ் 3000 4000 இருக்கு. ராத்திரி 1 மணிக்கு கட்டும் போது டக்குனு சும்மா போய் குடிச்சிட்டு பாருங்க. ஆன்டிபாடிஸ் குடிச்சிட்டு பாருங்க. ஆர் மேப்னு சொல்லுவாங்க. ஏண்டா இதுக்கெல்லாம் அதெல்லாம் தேவை. தேவை கிடையாது. ஆனா ஒன்ஸ் போட்டா அது லைஃப் லாங் இம்யூனிட்டி. அதோட லாஸ்ட் போட தரணும். எனக்கெல்லாம் நிறைய போட்டு இந்த இருக்கு பாருங்க. எத்தனை கடி இதெல்லாம் கடி. இது நாயின்னு இருந்தா கடிக்குங்க, மாடு இருந்தா முட்டாத மாடு வளர்க்க முடியாது. எந்த மாடு அது இல்ல ட்ரீட்மெண்ட் பார்க்கையில ஒவ்வொன்று கடிச்சிடும். இல்ல எப்படி இருந்தாலும் அது எந்த சுச்சுவேஷனால மாடு மாடு வளர்க்கறது ஒன்றும் கிடைக்காது. இந்த ட்ரீட்மெண்ட் வருது பார்த்தீங்களா? ஆமா. அதாவது சரி உயிருக்கு போராடையெல்லாம் வாயெல்லாம் கடிக்கிறதே வாயெல்லாம் கட்டுறது இல்லை பாவம்ட்டு. அது நம்மளை லாக் அடிச்சு இப்ப சொல்லிட்டு இருந்தாங்க ஒன்று கடிச்சு ஹாஸ்பிட்டல் தூக்கி போனாங்க. இந்த இருக்கு பாருங்க, இந்த இது இந்த டாபர் மேன் அப்படியே எலும்புலயே நேரம் ஆணி வச்சு அடிச்ச மாதிரி அடிச்சு. சில இதெல்லாம் வீடியோலாம் இருக்கும். ஒரு அட்டம்ப்ட் மர்டருக்கு வெட்டின மாதிரி எல்லாம் காயம் இருக்கும் கடிச்சது. ஜா பவர் அடி. உங்களுக்கு நிறைய நான் பார்த்தேன். நீ கூட நேற்று கூட பார்த்தேன். கண்ணி சிட்டு பாரு ராஜபாளையம் சொல்லியிருந்தீங்க. அதுக்கு ஸ்பேஸ் இருக்கணும் ஓடுறதுக்கு அப்படிங்க. எங்க வீட்டுல நல்ல ஸ்பேஸ் இருக்கு. எப்பயுமே மூக்கை பார்க்கணும் சார். இப்படி மாய்ஸ்டா இருந்துச்சுன்னா ஹெல்த்தியா இருக்குமா. மோஷன் நார்மலா போதும். அதாவது ஈரம் இருந்தா போக மாட்டேங்குது தரையில. நாங்க மண்ணில் 2 நாள் மழை பெய்ஞ்சது பாருங்க. தரையில போகவே இல்லை, வரவே இல்லை. அதுக்கப்புறம் வெயில் வரட்டும். அதுக்கப்புறம் சொன்னா வெயில் வந்து கொஞ்சம் பூமி காஞ்ச பிறகுதான் மோஷன் போகுது. உங்களுக்கெல்லாம் டியூட்டி இல்லையா? நேற்று நைட் டியூட்டி இருக்கு. நான் போயிட்டு ஃபீமேல் ஒன்று வாங்கி நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. என்னையெல்லாம் பார்க்க முடியும். இப்பதான் விடுங்க சார். 2 வயசு ஆயிடுச்சுன்னா கடிக்காது. இல்ல அதுக்காக நான் ஒபீடியண்டா வளர்க்குறேன். இப்போ 2 வயசு ஆல்ரெடி இல்ல, இப்போ நாங்களே வெளியில எங்கன்னா கூட்டிட்டு போயிட்டு உள்ள வந்தா நாங்களே எங்கேயே ஸ்ட்ரேஞ்சரா பாக்குது. எங்கேயே குலைக்குது. எங்கேயே வந்துட்டு ஒரு மாதிரி ஓடி வந்து கடிக்கிற மாதிரி பண்ணுது. இது மோப்ப சக்தி கொஞ்சம் கம்மி. சைட் விஷன் தான் நல்லா இருக்கும். ஸோ அதனால என்னன்னா தூரத்துல இருந்து வரும்போது நீங்க வர்றீங்கன்னு தெரியாது. ஸோ புது ஆள் மாதிரி தான் தெரியும். வாய்ஸ் கொடுத்துக்கிட்டே வரணும். இப்போ மற்ற டாக்னு வச்சுக்கிட்டுங்களேன், நம்ம உடம்போட இதெல்லாம் வச்சு அதை ஸ்மெல்லை வச்சு கண்டுபிடிச்சிடும் நம்ம தான் வரோம். இதுக்கு அது தெரியாது. ஸோ அதனால பேர் சொல்லிக்கிட்டே வாங்க. வாய்ஸை ரெகக்னைஸ் பண்ணாது. ஃபர்ஸ்ட் நாங்க என்ன பண்ணிட்டு வந்தோம், இதுக்கெல்லாம் 2 போடுறது பெஸ்ட்டு. ரேபிஸ் ஆனால் கடிக்க முடியும். கடிக்கிற பிரீட்னாக்கா நான் சேஃப்டிக்காக 2 போட்டு until unless is contacted other dog. பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் ரோட்டில் கொண்டு போகிறீங்க வாக்கிங், ரேபிஸ் உள்ள டாக் வந்து 100% கூட்டிட்டு போறேன். வீடு half acre வீட்டுக்கு எங்க வீடு ரேபிஸ் என்னன்னா ரேபிஸ் சாதாரணமாக வராது. ஒரு ரேபிஸ் உள்ள நாய் அந்த எச்சிலில் வரும்போது கேரியர் ஸ்டேட்டில் எல்லாம் இருந்தால் கடிக்காது. என் உமிழ்நீரில் வரும், சலைவாவில். அப்போ கடிக்கும்போது இதுக்கு இன்ஃபெக்ட் ஆகி இது வேக்சின் பண்ணாமல் இருந்து இம்யூனிட்டி இல்லாமல் இருந்துச்சுன்னா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை இது ஏன்னா பூனையோட ரொம்ப இன்ட்ராக்ஷன் ஜாஸ்தி. அது ரவுண்டு பூராலாம் ரவுண்டு அது ஏற்கனவே போட்டு போனாங்க. அதான் ரேபிஸ் போட்டிங்களா? நான் வீட்டில் போட்டேன். அதுக்காக தான் நான் நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா நாய் கடிச்சாலே ரேபிஸ் வந்துடும் பயந்தாங்க. அப்படியெல்லாம் வராது. அடுத்து வந்து பப்பிக்கு அவ்வளோ சீக்கிரம் வராது. 3rd month வரைக்கும் பார்த்தீங்கன்னா அம்மாவோட இருந்து இப்போ இதுக்கு போடுற இம்யூனிட்டி இதே மாதிரி ஃபீமேலுக்கு போட்டிருப்பாங்க. அதில் வர்ற அந்த கொலஸ்ட்ரால் ஆன்டிபாடின்னு சொல்கிறோம்ல, மினிமம் ஒரு 3 to 4 months பிளட்டில் இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம வந்து இப்போ ரேபிஸ் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆன்டிபாடி இந்த ஆன்டிஜனை நியூட்ரலைஸ் பண்ணுது, ஒர்க் ஆகாது. ஸோ அதனால தான் 3rd month 4th month ஃபிக்ஸ் பண்ணுறது. நல்லா இருக்கும். ஃபஸ்ட்டு வேக்சின் போட்டது பாருங்க. வேக்சின் நம்ம 1 வயசுல தான் ஸ்டார்ட்டே பண்ணாங்க. ஏன்னா நீங்கள் காணாமல் போய் வந்ததே எத்தனை மாதத்தில் வந்து அது பாருங்க 16 ஃபர்ஸ்ட் இதுல போட்டது. இப்போ பப்பியில் போட்டது 16ல் போட்டுருலாம் டாக்டர். பப்பி உள்ளதுதானா? இதோட புக்கு தான் இது. பப்பி டிபி போட்டு காணாமல் போயிடுச்சு. அதோட யார் வச்சிருந்தது? அது
அங்கேயே தான் உள்ள ஒரு மாடு வச்சு வளர்த்து கொடுத்துட்டாரு உனக்கு. வெளியே ஓடினப்ப எடுத்தாரா இல்ல திருடி வீட்டிலேருந்து வெளியில் வந்துச்சு. அவனும் அப்பா ஆர்லியும் இவனும் சேர்ந்து வெளியே வந்துட்டான். குட்டியை மட்டும் தூக்கிட்டு போயிட்டாங்க. எப்படி கண்டுபிடிச்ச அப்புறம்? வீட்டான நம்ம ஒருத்தர் மாட்டுக்காரர் தான் போய் பார்த்துட்டு இந்த மாதிரியே இருக்குது. அந்த மணி கழுத்துல அந்த மணி அப்படியே வச்சு விட்டு வச்சிருந்தாங்க. குட்டியில மணி போட்டுருந்தோம். அவன் ஞாபகத்தமா போட்டு 10 மாசம் கழிச்சு தானே கண்டுபிடிச்சீங்க? 10 ஆயிடுச்சு. அதான் கரெக்டா ஒரு வருஷம். இந்த நவம்பர் போச்சுன்னா அடுத்த நவம்பர் கிடைக்கிறான். இனிமே அடுத்த வருஷம் தான் வேக்சின். பத்திரமா பார்த்துக்கு. அவங்க அப்பா மாதிரி தான் ஒன்றும் ஃப்ரெண்ட்லி தான். ஆமா சரி சரி. ஒன்றுமே இல்லை. படுக்கிற இடத்துல இதாக இருக்கா? சிமெண்ட் தரையில் படுக்கிறானா? டேப்லெட் இருக்கு. டேப்லெட் வாங்கி கல்ல அழுக்கு வருதா? வருதா? அது டிக்கு உனி இருந்தது. கடிச்சதுனா ஃபீவர். பேர் என்ன பேர்? டைகர் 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 டைகர். டைகர் ஃபுல்லு தெரியுதா? நல்ல லென்த்து. உடம்பு இல்லை, உடம்பு கொஞ்சம் சரியில்லாமல் போயிடுச்சு. டேப்லெட் எழுதிதாரா? மட்டும் ஃபாலோ பண்ண கடிச்சிடாதா? உட்காரு. சிடம் டைகர் சிடம் சிடம். வேக்சின்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. 2 டேப்லெட் எழுதி தரேன். அதை மட்டும் கண்டினியூ பண்ணு. உடம்பு கடிச்சிக்கிட்டுதா? ஸ்கின் ப்ராப்ளம் தான். அது வலிச்சிக்கிட்டு போகுது. ஸ்கின் ப்ராப்ளமாக இருக்காது. சரி இது உட்கார் அங்கே இருக்கு. போகலாம். இது ஏன் 2 பேரும் வீட்டில் தானே இருக்கீங்க இல்லை வெளியே இருக்கீங்களா? நான் சென்னையில் இருக்கேன். பார்த்துக்கிற ஆள் இல்லை. இல்லை அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. இப்போதான் திடீர்னு ரீசெண்டாக தான் அந்த மாதிரி ஆகிட்டான். அந்த எனக்கு தெரிஞ்ச உனி கடிச்சு தான் ஜுரம் மாதிரி வந்துருக்கு. டிக் ஃபீவர் தான் லைட்டாக இருக்கா மாதிரி தெரியுது. இல்லை உடம்புல அழைச்சிருச்சு இருக்கு. ஒரு கோர்ஸு டேப்லெட் எழுதி தரேன். நான் கண்டினியூ பண்ணேன். ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு எழுதி வச்சுருக்கேன். டைகர் டைகர் ஜி டைகர் ஜி. நான் மூஞ்சி மாஸ்கை பார்த்தா பயமாக இருக்குது. கடிச்சிருவாங்க. புது ஆளுங்களை எல்லாம் சேர்க்காது வீட்டுக்கிட்ட. இல்லை யார் வந்தால் ஒன்றும் பண்ணுறது நம்ம அவன் அதே தான் அவங்க அப்பா மாதிரியே ஹேர்லை மாதிரியே கேமரா இறக்கிட்டு சரி அப்புறம் கீழே அடிபட்டு இப்போ பரவாயில்ல. ஆக்டிவ் ஆயிடுச்சுல? ஏன் முடியெல்லாம் பேச்சு இருமல் பார்த்தீங்களா நைட்டில்? இப்போ நான் இன்ஜெக்ஷன் போட்டு அனுப்புகிறேன். இன்னொரு நாள் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. வேணா பிளட் டெஸ்ட் ஒன்று வேணா பார்த்துடலாம். கிட்னி கிரியாட்டினின் யூரியாவெலாம் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. அதே மாதிரி ரொம்ப இறக்கிதா? மூச்சு வந்து ரொம்ப வாங்குது. ஆனால் இப்போ நீங்கள் இன்ஜெக்ஷன் போட்டதுக்கு பரவாயில்ல, செட் ஆயிடுச்சு. கண்ணு கூட கலர்லாம் ஃபுல்லாக நார்மல் ஆயிடுச்சு. இது கொஞ்சம் கேர் எடுத்து பாருங்க. போன தடவை ரொம்ப கஷ்டப்பட்டு தானே காப்பாற்றிட்டோம். பால்லாம் வீங்கி எடுத்துக்கிறீங்க. அப்போ இது வயசாயிடுச்சு, கவனிப்பு சரியில்லை. பார்த்துப்பாங்க. டேப்லெட்டை மட்டும் கரெக்டாக நான் சொல்கிறத ஃபாலோ பண்ண சொல்லுங்க. ஒரு வாரம் கழிச்சு திருப்பி கொண்டு வாங்க. தேவைப்பட்ட ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்துக்கலாம். சரி. கண்ணு கலர் மாறிடுச்சு. கண்ணு நார்மல் ஆயிடுச்சு ஃபுல்லாக. ஒரு 2 or 3 days நார்மல் கலர் வந்துருச்சு. தண்ணி அந்த ஒரு நாளைக்கு ஒரு பவுல் ஃபுல்லாக வச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வெயில் காலத்தில் குடிக்கும் ஜெர்மன் ஷெப்பர்ட். நைட்டில் இருமல் இருந்துச்சுன்னா சில சம்டைம் வந்து ரைட் சைடில் இது வாங்குதுன்னு வேறு சொன்னீங்க. காலெலாம் வீங்கிருச்சு. எனக்கு என்னமோ ரைட் சைடு ஹார்ட்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்ட்டு தான் பார்க்க சொன்னேன். இருமலான்னு மட்டும் நைட்டில் பார்க்க சொல்லுவேன். இருமல் எப்படி இருக்குன்னா ட்ரை காஃப்னு சொல்லுவாங்க. ட்ரைன்னா இருமும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சளி எதுவுமே இருக்காது. ஒரு நமக்கு எப்படி தொண்டை இதாகி பண்ணுவோம்ல, காஞ்சிட்ட மாதிரி இருக்குங்களா, அது மாதிரி இருக்கான்னு பார்க்க சொல்லுவேன். அது மாதிரி இருக்குன்னா தான் அது ட்ரை காஃப்னு இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி நைட்ல எல்லாம் வந்துச்சுன்னா ரைட் சைடு. அடுத்து இந்த மாதிரி மூச்சு வாங்குறது, காலில் வந்து தண்ணி சேரக்கூடாது. அன்னைக்கு எடிமா மாதிரி இருந்துச்சுல்ல, ஸோ ரைட் சைடு ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி சிம்டம் காமிக்கும். ஆனால் இப்போ எல்லாம் கம்மியாயிடுச்சு ஒரே நாளில். ஐ கலரும் சரியாயிடுச்சு. அது அன்னைக்கே இருந்து ஒரு 2 days நல்லா ஆயிடுச்சு. நல்லா ஆயிடுச்சு. நேற்று வர வேண்டிய நேற்று சொல்லியிருந்தாங்க. சரி இந்த தருமபுரி போயிட்டு வந்தேன். அதான் சாப்பிடுது இல்லை, சாப்பாடுலாம் பிரச்சனை நார்மல் ஆயிடுச்சு. இல்லை அன்னைக்கு ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அது நான் சீக்கிரமாக கூப்பிட்டு வந்திருப்பாங்க. அவர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு இருக்காரப்பா. சரி, என்ன வேக்சின் போட்டாங்கன்னு தெரியல. ஏதோ டிடி போடுறேன்னு சொல்லிட்டு போட்டாங்க. டிடிக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? அது அவங்க அப்படி தான் சொன்னாங்க. என்ன இன்ஜெக்ஷன் போட்டாங்கன்னா தெரியல, ஏதோ டிடி போட்டாங்க அப்படின்னு. ஏதோ டேப்லெட் ரெண்டு கொடுத்தாங்கன்னா அதான் நீங்கள் ஃபோட்டோ எடுத்தாங்க. கேட்டாங்க, நான் போட வேணாம் அப்படியே வச்சுருவேன். அது வேண்டாம், நான் கொடுத்ததே அப்படியே கண்டிப்பாக. இன்னைக்கு நைட்டோட காலியாக இருந்தால் 4 நாள். கொஞ்சம் முடியெல்லாம் க்ரூமிங் பண்ணிவிடும். அஞ்சு வயசா? 6 இருக்கும். 6. இதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா ஹார்ட் ஃபெயிலியராக இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு ட்ரக் கொடுக்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா பிளட் டெஸ்ட்லாம் பக்காவாக எடுக்கணும். வெயிட்டு ஆனால் அந்த அளவுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் சொன்னது மூச்சு வாங்குதுன்னு சொன்னீங்கல்ல, அது வீக்கம். இப்போது நார்மலாக சொல்கிறோம்னா இப்போ ரொம்ப ஓடிட்டு இருந்துச்சுன்னா கால் வாக் போயிட்டு ஒரு மாதிரி மூச்சு வாங்குங்கள, அந்த மாதிரி பண்ணுறேங்க. அது பிளட்டு கம்மியாக இல்லைனாலும் பண்ணுவோம், கம்மியாக இருந்தாலும் பண்ணுவோம். ஹார்ட்டில் ப்ராப்ளம்னாக்கா கால் வீக்கம், இந்த மூச்சு வாங்குறது, அடுத்த நைட்டில் இருமல் அதெல்லாம் இருக்கும். ரைட் சைடு ப்ராப்ளம்னாக்க கல்லேருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்கு. தண்ணி வருது. சவுண்டு ரொம்ப அப்நார்மலாக தான் இருக்குது. மூக்கு கூட அவனா போய் ஃபுல்லாக மண்ணில் தேய்ச்சிட்டே இருக்கான். தேய்ச்சிட்டு இருக்கேன். மூக்கெல்லாம் அது இச்சிங் வேறு இருக்குன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப வேகமாக ஓட விடாதுங்க. ஆனால் அந்த வீக்கம் அடிஞ்சிருச்சுல்ல. டாக்டர் அது ரொம்ப இந்த பின்னாடி மட்டும் கொஞ்சம் லைட்டாக இது காமிச்சிங்க. அதுக்கு எழுதி தரேன். இவ்வளவு சொல்லி இங்கே வரக்கூடாது. ரொம்ப எல்லாத்துக்கும் கொஞ்சம் பயங்கரமாக இறக்கி விட்டு வந்துருங்க. இறக்கி எவ்வளோ பெருசு இருக்கு தெரியுதா? அப்படியே லாங் கிட்ட இருந்து இந்த டேப்லெட் கொடுத்தா சரியாயிடும். ஏற்கனவே இது மாதிரி வந்துச்சுன்னு ஒரு தடவை 2 டைம் வந்துருங்க. என் கொசு நிறைய கிடைக்குமா வீட்டுக்கிட்ட? ஈவினிங்கில் கொசு நிறையா இருக்குது. நமக்கு வரும்ல அந்த யானைக்கால் நோயின்னு, அதே மாதிரி பைலேரியாசிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே 2 டைம் வந்துதுங்க. டேப்லெட் கொடுத்தது சரியாயிடுச்சு. ஸோ அதனால கூட இருமல் இருக்கலாம் தான். நான் லங்ஸில் தான் அந்த வார்ம் இருக்கும். ஸோ அது மைக்ரேட் ஆகும் எங்கே பார்த்தாலும். இங்கே கூட வீக்கம் பயங்கரமாக இருக்குதா? யூரின் ஒழுங்காக போகுதா? யூரின் போகுதுங்க. நார்மல் கலரில் தான் போகுதுங்க. நார்மலாக தான் போகுது. சாப்பிட்றது மட்டும் தான் ஃபுல்லாக டல் ஆகிடுச்சுங்க. நல்லா ஆயிடுச்சு. மோஷன் எப்படி போகுது? மோஷன் நான் கேட்கணும் டாக்டர். லாங் நிற்கிறீங்க. கிளியராக ஒரு 20 நாளைக்கு டேப்லெட் எழுதி தரேன். சரி, இப்போ போகிறதோட சரி கண்டிப்பாக இப்போ எல்லாமே எழுதி தரேன். இறக்கி சரியாயிடும். நிறையா தடவை காப்பாற்றி வச்சு இந்த தடவை காப்பாற்றி. எலும்பு உடம்புல தான் ஒன்றும் ஏறலை. டாக்டர் சதை ரொம்ப போயிடுச்சு. வெயிட் இறக்கி